உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி. உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம உள்ளத்தில் உள்ளபடியில் உள்ள பல சமையல் குறிப்புகளை சொல்லியிருக்கோம். ஃப்ரிட்ஜை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். ஃப்ரிட்ஜை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஃப்ரிட்ஜில் எதெல்லாம் வைக்கக்கூடாதுங்கிறத சொல்ல போகிறோம். ஃப்ரிட்ஜு பயன்படுத்துகிறோம், எல்லார் வீட்லையும் இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஆனால் ஃப்ரிட்ஜில் சில பொருட்களை வைக்கக்கூடாது, வைக்கிறது சரியில்லை அப்படிங்கிற தகவலை தான் சொல்ல போகிறோம். அதை இப்போ கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நீங்கள் கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரும்பாலும் ஃப்ரிட்ஜில் எது வைக்கக்கூடாதுன்னு சொல்லணுமோ அதை வைக்காமல் நம்ம புழங்கினோம்னா உங்களுக்கு ரொம்ப அது பயன்பாடாக இருக்கும். பெரும்பாலும் எல்லார் வீட்டில் துளசி இலையை வச்சுருப்பாங்க. பின்பக்கம் தோட்டங்களில் ஒரு மாடம் மாதிரி கட்டி அதை துளசி செடியை வச்சுருப்பாங்க. அந்த துளசி செடியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ ஒருவேளை நம்ம அந்த மாதிரி செடி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, துளசி செடியை எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்கலாம் இருக்காங்க. துளசி செடியை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அதோடைய மனமும் போயிடும், மருத்துவ குணமும் இல்லாமல் போயிடும். அதனால் முதல் விஷயம், துளசி செடியை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. அதே போல் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு போன்ற பயிர் வகைகள் இருக்குல்ல, அதை ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க. அதை வைக்கக்கூடாது. ஏன்னா அது காற்றோட்டமான நிலையில் இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால அதோடைய சுவை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஃப்ரிட்ஜில் தேனை ரொம்ப பேர் வைப்பாங்க. தேனை பாட்டிலில் அடைச்சி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. தேனுங்கிறது எப்படின்னா அது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தேன் சில நன்மைகளையும் செய்யும், சில தீமைகளையும் செய்யும். அப்போ தேனை பயன்படுத்துகிறப்ப மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும், தேனை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தினா கொஞ்ச நாளில் அதோடைய சுவை மாறி போயிடும். அதோடைய மருத்துவ பயன்கள் எதுவுமே இல்லாமல் போயிடும். இப்போ உதாரணமாக ஒரு மருத்துவர் சொல்லியிருப்பார், நீங்கள் இதை இத்தனை நாளைக்கு தேன் இந்த மாதிரி சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லியிருப்பார். நீங்கள் சாப்பிடுவீங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடுவீங்க. அப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்றப்ப மருத்துவர் சொன்னால் அந்த நிவாரணம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, நம்ம இத்தனை நாள் சாப்பிட்றோமே எந்த பலனும் இல்லையே நினைப்பீங்க. அது தேன் மேலே உள்ள குறை இல்லை, நீங்கள் அதை பயன்படுத்தின விதத்தில் உள்ள குறை. அதனால் தேனை என்ன பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அப்புறம் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, இந்த சாக்லேட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரும்பாலும் இந்த குழந்தைங்க சாக்லேட்டை பூரா என்ன பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுருவாங்க. சில ஸ்வீட் கடையில் குறிப்பாகவே எழுதியிருப்பாங்க, இதை நீங்கள் இந்த குளிர்பதன பெட்டியில் வைக்கிற தவிர்க்கவும் எழுதியிருப்பாங்க. இது தெரியாமல் இந்த சாக்லேட் போன்ற பொருளை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா இது என்ன தெரியுமில்ல, அதோடைய சுவை மாறி போயிடும். சில நேரங்களில் அந்த உணவு கெடுதலாகிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டாகும். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுங்கிற ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா ஏர்டைட் கண்டெய்னர் இருக்கும், பிளாஸ்டிக் கண்டெய்னர், அது மாதிரி வச்சு அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள குளிர் உள்ளே போய் தாக்காத அளவுக்கு அந்த டப்பாவில் அடைச்சி காற்று போகாத அளவுக்கு உள்ளே வைக்கலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் பெரும்பாலும் முட்டையை எல்லாருமே வைக்கிறாங்க. எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாலும் அந்த முட்டை ட்ரே இருக்கும், அந்த வரிசையாக அதை முட்டையை அடுக்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இந்த ஃப்ரிட்ஜிலேயே முட்டை வைக்கிறதுல ரொம்ப பேருக்கு அவங்க வைக்கிறதுடைய காரணம் முட்டை கெட்டு போயிடக்கூடாது, பல நாளானாலும் முட்டை அப்படியே இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வைக்கிறாங்க. ஆனால் இந்த முட்டையை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்காக அது உள்ள பாக்டீரியாக்கள் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வேறு விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குங்கிறதுனால முட்டை உங்களுக்கு எத்தனை நாளைக்கு தேவையோ அத்தனை நாளைக்கு உள்ளதை மட்டும் நீங்கள் வாங்குங்க, அதை நீங்கள் பயன்படுத்துங்க, ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்கிறது ஒரு அட்வைஸாக இருக்குது. இன்னும் ரொம்ப தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் குழம்பு வச்சு 4 நாள் 3 நாள் வச்சுக்கிட்டு அதையே சுட வச்சு பயன்படுத்துறதுக்கெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜ் வந்தது ஆகி போச்சுங்க. என்ன 20,000 30,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு 10 ரூபா இட்லி மாவை வச்சு 10 நாளைக்கு கதை ஓட்டுறதுலாம் தப்பு. அதாவது அப்பப்போ அன்றாடம் காட்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க கௌரவமான வேலை. அன்றாடம் சுட செய்யணும், சுட சாப்பிட்ணும், அதுதான் ஆரோக்கியம். அதே மாதிரி பழங்கள் இருக்குங்கள, குறிப்பாக வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. ஏன்னா வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போயிடும். வாழைப்பழத்துடைய தன்மை என்ன, பெரும்பாலான பழங்களுடைய தன்மை என்ன, ஒரு கதகதப்பான வெப்ப சூழ்நிலை தான் அது பழுக்க ஆரம்பிக்கும். அது இயற்கையுடைய நியதி. அது ஒரு பழத்தை எடுத்து ஒரு குளிரான ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு நாளில் பழுக்க வேண்டிய பழம் 4 நாள் ஆகும். அப்போ அதோட இயற்கை தன்மை மாறுபடுது.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வெப்பமான இடத்துல வைக்கிறதுக்கு பதிலாக அதை சீக்கிரம் பழுக்க வைக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, இந்த ரசாயன கலவை கார்பைடு கல்லுன்னு ஒன்று இருக்கும். அந்த கார்பைடு கல் அறையில் போட்டு அதை லேசாக அப்படி தண்ணியை ஊற்றி விட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு புகை கிளம்பும், ஒரு செயற்கையான வெப்பம் உண்டாகும். அந்த வெப்பத்தில் 2 நாளில் பழுக்க வேண்டிய பழம் அரை நாளில் பழுத்துரும். அது உடம்புக்கு கெடுதல். அப்போ இயற்கையை ஆண்டவன் இறைவன் எப்படி படைச்சிருக்கானோ அந்த வழியில் தான் விடணுமே ஒழிய நம்மளாக மாறுபாடு செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட பல வகையில் செயற்கையாக வெப்பத்தை ஏற்படுத்தவும் கூடாது, செயற்கையாக குளிர்ச்சியில் வச்சு அடைச்சி வைக்கவும் கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். வச்சா அது கெட்டு போயிடும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய செய்திகளில் வந்திருக்கும். இந்த மாதிரி ரசாயனத்தால் பழுக்க வைத்த பழங்களை இந்த உணவு கட்டுப்பாடு துறை பறித்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதை புதைச்சிருப்பாங்க. அது மக்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய நடவடிக்கை தான். அதே போல் பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பூசணிக்காயை ஃப்ரிட்ஜில் வச்சவே கூடாது. ரொம்ப பேர் பூசணிக்காயை சமையலுக்கு பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க, திருஷ்டி சுற்றுறதுக்கு உடைக்கிறவங்க இருக்காங்க. உடைக்கிறத விட்டுருங்க, சமையலுக்கு பயன்படுத்துகிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. திறந்த வழி காற்றோட்டமான வகையில் தான் பூசணிக்காயை வைக்கணும். இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்கிற பொருள் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜுங்கிறது எதுன்னா, உதாரணமாக ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது, அதை ஓப்பனில் வச்சோம்னா சீக்கிரம் கரைஞ்சி ஓடிடும், தண்ணி ஆகிடும். அப்போ அதை குளிர்பத நிலையில் வைக்கணும், அது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். சில மருந்து பொருட்கள் இருக்கும், அந்த மருந்து பொருளில் சொல்லியிருப்பாங்க இத்தனை டிகிரி செல்சியஸில் குளிரான நிலையில் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதை தான் நம்ம வைக்கணும். சில மருந்து பொருள் ட்ரையான இடத்துல வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அதை போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாது. இப்படி ஃப்ரிட்ஜில் எதெல்லாம் வைக்கக்கூடாதுங்கிற சில விஷயங்களை சொன்னால், இன்னும் நிறைய பொருள்களை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்கிற தகவல்கள் இருக்குது. அதை நீங்களும் ஆராய்ஞ்சு பார்த்து இயன்ற அளவு ஃப்ரிட்ஜில் எதை வைக்கணுமோ அதை மட்டும் வச்சு பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை சொல்கிறோம். இதே போன்று நிறைய சமையலறை குறிப்புகள், மிக்சி, குக்கர், கிரைண்டர், கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் அடுப்பு, வாட்டர் ஹீட்டர்னு சொல்லி பல வகையான பொருட்களை எப்படி பயன்படுத்தணும், பாதுகாப்பாக பயன்படுத்தணுங்கிற தகவல்களை நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் சொல்கிறோம். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதையெல்லாம் பார்த்து நீங்களும் பயனடைங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற நல்ல குறிப்புகள், தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.